Wednesday. Welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போறோம். எஸ், 1/2 kg வெண்ணிலா ஸ்பாஞ்ச் அண்ட் ஃப்ளஃபி கேக் அவன் யூஸ் பண்ணி எப்படி பேக் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஃபுல் எக் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிப்போம். எக்குக்கு பதிலாக 50 கிராம் ஆஃப் அன்சால்டட் பட்டர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது 1/2 கப் நல்ல கிரானுலேட்டட் சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பவுடர் சுகர் கூட ஆட் பண்ணலாம், பட் கிரானுலேட்டட் சுகர் ஸ்ட்ரைட்டாக ஆட் பண்ணுறதுனால நம்ம கேக்கோட சாஃப்ட்னஸ், ஸ்வீட்னஸ், டெக்ஸ்சர் எல்லாமே சேம் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ண அப்புறம் இதுலேயே 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், அதிகம் ஆசம் இல்லாத எந்த ஆயில்னாலும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 1/4 கப் கட்டி இல்லாமல் இருக்க தயிர் ஆட் பண்ணுறதுனால நம்ம கேக்கோட சாஃப்ட்னஸ் இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். கடைசியாக 1/2 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். இது ஆப்ஷனல் தான், சும்மா ஃப்ளேவருக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். எல்லாமே சேர்த்து 2 to 3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தயிரெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நம்ம முன்னாடி ஆட் பண்ணோம் இல்லையா கிரானுலேட்டட் சுகர், இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணும் போது ஈஸியாக சீக்கிரமாக கரைஞ்சிடும். நெக்ஸ்ட் இதுலேயே நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்து மிக்சிங் பவுல் மேலே ப்ளேஸ் பண்ணிப்போம். இதில் 2/3 கப் மைதா, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கடைசியாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இப்படி ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கிறனால நம்ம கேக் வைப்பிங்லாம் பண்ணுறப்போ உள்ளே இருக்க பேஸ் மெல்ட் ஆகாமல் இருக்கும். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கேக் ட்ரேயில் பட்டர் தடவி ரெடியாக வச்சுருக்கேன். பார்ச்மெண்ட் சீட் இல்லாதவங்க அதுக்கு பதிலாக பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கேக் ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் டூத் பிக் இல்லை ஏதாவது ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். நெக்ஸ்ட் மைக்ரோவேவ் ஓவனை 180 டிகிரி கன்வெக்ஷன் மோடில் ப்ரீஹீட் பண்ணிப்போம். ப்ரீஹீட் ஆனதும் கேக்கை உள்ளே வச்சுட்டு சேம் கன்வெக்ஷன் மோடில் 190 டிகிரி செல்சியஸ்க்கு 15 மினிட்ஸ் ஆன் பண்ணி விட்டுருவோம். 12 to 15 மினிட்ஸ் உங்கள் கன்வீனியன்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைம் செட் பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ் கேக் பேக் ஆனதுக்கப்புறம் வெளியில் எடுத்துப்போம். இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு உள்ளே அழுத்தி பார்க்கலாம். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம கேக் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ மாவு ஒட்டலை. கேக் ஆறுனதுக்கப்புறம் பிளேட்டிங் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் அவன் யூஸ் பண்ணாமல் எப்படி வீட்டில் இருக்க கேஸ் ஸ்டவ் வச்சே கேக் பேக் பண்ணலான்னு பார்க்கலாம். விப்பிங்காக 2 லேயர்ஸாக கட் பண்ணும்போதும் கேக் அவ்வளோ சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் இருந்துச்சு. ஸோ நம்ம 1/2 kg வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டெக்கி ஏஜே vlogs. டேக் கேர்.